ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஒரு ஜாக்கி ரிப்பேர் பண்ணுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் நானும் நெட்டில் செக் பண்ணி பார்த்தோம், ஒரு தெளிவான விளக்கத்தோட ஒரு ஜாக்கி ரிப்பேர் பண்ணுற பதிவு இல்லை. சரி, நம்மளே இதை பண்ணுவோம்னு இந்த ஜாக்கியை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பதிவு பார்த்திங்கன்னா ஜாக்கி தான். இந்த ஜாக்கி எதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நிறைய நண்பர்கள் ஜாக்கி வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா, அந்த டிராக்டரில் கேஜ் ஆயில் மாற்றத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க. வேன் அந்த பஞ்சர்லாம் ஆனால் அதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதாவது பஞ்சர் ஓட்டுற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகிறது தாங்க இந்த ஜாக்கி. இந்த ஜாக்கியில் ஏதாச்சும் ஃபால்ட் ஆகணுன்னே தூக்கி போட்டு புதுசு வாங்குவீங்க. அதேமாரி நண்பர்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ பதிவு தான். இந்த ஜாக்கியை பொறுத்த வரையும் வேறு ஒன்றும் ஃபால்ட் ஆகுது, இந்த டெஸ்ட் பேரிங் தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க, ஃபால்ட்டே கிடையாது. நான் வீடியோவில் அப்படியே ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே காட்டுறேன். நீங்கள் அப்படியே பிரித்து உங்கள் ஜாக்கியில் என்ன குறை இருந்தாலும் பாருங்கள். அதாவது அந்த ஸ்க்ரூ ராடு தேஞ்சு போயிருந்துச்சுன்னா நீங்கள் தூக்கி போட்டு புதுசு வாங்கிடலாங்க. அதுக்காகிற செலவு லேத்தில் கொடுத்து மெனக்கெடுறது வேஸ்ட்டு. அதே நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேரிங் ஃபால்ட் ஆகிருக்கும், அதை பிரித்து நீங்களே மாட்டிடலாம். அது ஒரு 8ஆம் நம்பர் ஸ்பேனர் இருந்தால் போதும், நீங்களே பிரித்து நீங்களே மாட்டலாம். கிரைண்டிங் மிஷின் அப்போ அவசியம் தேவைப்படும். மேலே உள்ள நெட்டை வந்து கிரைண்டிங் பண்ணி எடுக்கணும். எடுத்துகிட்டு நீங்கள் தரிஞ்சு விட்டாலே போதுங்க. கடைசியாக ஃபிட் பண்ணிவிட்டு என் வீடியோவை பார்த்து நீங்கள் அப்படியே செய்யலாம். அதுக்கு நான் கேரண்டி. ஸ்க்ரூ ராடு தேஞ்சு போனால் தான் உங்களை தூக்கி போட சொல்லிட்டு டெஸ்ட் பேரிங் போயிருந்தால் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அப்படியே மாட்டிக்கலாம். புதுசாக டெஸ்ட் பேரிங் கடையில் வாங்கிட்டு நீங்கள் அப்படியே அப்படியே போடக்கூடாதுங்க. கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணணும். எதுக்கு சொல்கிறேன்னா, பால் வந்து உராய்வு தன்மைன்றதுனால, அதாவது நீங்கள் மேலே கீழே ஜாக்கியை ஏற்றி இறக்கக்குள்ளே கிரீஸ் அப்ளை பண்ணுறது நல்லதுங்க. அந்த லோடே பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட் பேரிங்கில் தான் இருக்கும். ஃபுல் லோடு இல்லை, அந்த சுற்றி வரப்போ அந்த தேய்மானன்றது டெஸ்ட் பேரிங்கில் இருக்கும். அதாவது கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிங்க. ஒரு 50 கிராம் கிரீஸ் இருந்தால் போதுங்க. 50 கிராம் கூட தேவையில்லை, கொஞ்சோண்டு இருந்தால் போதும். ஒரு டீ கப் அளவு இருந்தால் போதும் கிரீஸு. அதை நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். அந்த பாடிலையும் கொஞ்சம் வச்சு விட்ருங்க. ஏன்னா இதெல்லாம் எப்போயாச்சும் ஒன்ஸு கரெக்டாக எப்போயாச்சும் தான் ஃபால்ட் ஆனால் தான் நம்ம பிரிக்க போகிறோம். அந்த ஜாக்கியெல்லாம் கொஞ்சம் கிரீஸ் வைக்கிறத பற்றி தப்பே கிடையாது. நான் செய்கிறது அப்படியே நீங்கள் உங்கள் ஜாக்கியில் செஞ்சீங்கன்னா, அதாவது அந்த ஸ்க்ரூ ராடு நல்லா இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு டெஸ்ட் பேரிங்கை மட்டும் மாற்றிக்கலாம். கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஜாக்கி வந்து மேலே கீழே ஏறி இறங்கலை, அவ்வளோதான். அதுக்கான கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேரிங் தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பால் ட்ரெஸ்லாம் கொட்டிட்டு, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப நாள் தேஞ்சி ரொம்ப நாள் ஆகிட்டு இந்த ஜாக்கி பிரித்து, அவ்வளோதான். இதில் கம்ப்ளைண்ட் வந்தது பொறுத்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் பேரிங் தான். அந்த டெஸ்ட் பேரிங் தான் இன்றைக்கி சர்வீஸ் பண்ணுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய நண்பர்கள் வீட்டில் ஜாக்கியை தூக்கி போட்டுருவீங்க. வீணாக போய்ட்டுறா புது ஜாக்கி வாங்கிப்போன்னு நினைப்பீங்க. அதில் என்ன ஃபால்ட்டுன்னு நம்ம நண்பர்களுக்கு கற்று தராமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான் இந்த பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ இதுவரையும் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக நம்ம போகிற இன்ஜினியரிங் டிப்ஸு, அதாவது வெல்டிங் டிப்ஸ்லாம் எல்லாமே உங்கள் யூடியூப் இதில் ஷோ ஆகும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறதுக்கு. அதுதான் பெரிய ரீசன் பார்த்தீங்கன்னா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம அடுத்த இதில் திருத்திப்போம். வேறு ஒன்றும் இல்லை. ஒர்க் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஆகிட்டுங்க. மேலே அந்த நெட்டை வந்து அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கிரைண்டிங் பண்ணி எடுத்துருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு ஃபிட் பண்ணிவிட்டு அந்த பஞ்சை வச்சு இந்த சாப்பில் தரிஞ்சு விட்டுட்டா போதும், வேறு ஒன்றும் இல்லை. ஒர்க் கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கீழே நம்ம ஏற்றி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஏதாச்சும் நீங்கள் லோடு இருந்தாலும் நீங்கள் லோட்லேயே கொடுத்து பார்க்கலாம். ஏதாவது கேஜுவல் மாட்டுறீங்கன்னா டயர்லேயே கொடுத்து பார்க்கலாம். அதாங்க நைஸாக இறங்குது பாருங்க, நைஸாக ஏறி இறங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு கத்தராமல் எங்கேயும் போக மாட்டேன். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், பிடிக்கும் அப்படின்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், நான் விக்னேஷ். இந்த சேனலில் ஒரு போஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனே வரும்.